அதுவா? அதாகப்பட்டது நண்பா. அண்ணா அந்த நிலை மறந்து முன் நிலை அறியாமல் சோமபானம் சுரபானம் அறிஞ்சிய தவறுக்கு தான் இது தண்டனை. கலைத்தாயின் மூத்த மகன் பற்றிய நினைவுகளை பகிர்ந்து விட்டு உங்களுக்கு மீசை தருகிறேன். தம்பி அண்ணா, இன்னர மிதனங்கள் முழங்க பின்னிலே மேகங்கள் சூழ மண்ணிலே மக்கள் மனங்களை ஆள 1889ஆம் ஆண்டு ஏப்ரல் 16ஆம் நாள் நகைச்சுவை புரட்சி லண்டனில் பிறந்தது. அதாவது சார்லி ஸ்பென்சர் சாப்ளின் பிறந்தார். வெள்ளையிலும் வெள்ளையாக பிறந்ததொரு மழலைதான், கண்களில நீல நிறம் கொண்ட அந்த கலைஞன்தான். இரண்டாம் அகவையிலே தகப்பனையும் இழந்துட்டான். தாயன்பு பெட்டகத்தில் கலைஞனாக வளர்ந்துட்டான். தாய் நெஞ்சில் சுரண்ட பாடலின் தராட்டில் அவன் உறங்கினான். வறுமை தந்த பரிசு பசி என்றான். அப்புறம் என்ன நடந்தது நந்தா? தனக்கு ஒரு அடையாளம் தேடி அமெரிக்காவிற்கு போனான். பின்னாளில் அவனே அமெரிக்காவிற்கு அடையாளமாக ஆனான். கண்ணா அண்ணா, அவர் எப்படி போனாரு கொஞ்சம் சொல்லி காட்டு. கப்பாலின் கூரை மீது காற்றிலே கொடி பறக்க, கலங்காத இதயத்தோடு கண்களில் தீ பறக்க, கரையிலே கால் பதித்தான், சுதந்திர தேவி சிரித்தான். நியூயார்க் நகரில் வறுமையை எப்படியப்பா ஜெயித்தார்? ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லை அம்மா, வறுமையிலே கிடந்தார். கேவலம் குப்பை தொட்டியில் கிடந்த தொட்டிகளை தின்றார். கண்ணீரோடு அலைந்தார். காரில் ஏறி பாருக்கு போகும் கணவான்களை கண்டார். பாரிலே அவருக்கு வித்தைகள் காட்டி மிச்சம் மீது தின்றார். நெஞ்சிலே உறுதி கொண்டார். முயற்சி ஒரு நாள் திருவினையாக்கம் குன்றென நிமிர்ந்து நின்றார். சோதனை வேதனை சாதனையாக்கி கூத்தால் உலகை வென்றார். படங்களில் பாடம் சொன்னார். சரித்திரம் துரத்திய போதிலும் சரித்திரம் அவரை தோள் மீது அமர்த்தி வைத்து அழகு பார்த்தது. தனது தமையருக்கு நாடக வசனம் எழுதி கொடுத்தவருக்கு நடிப்பில் ஆர்வம் பொங்க இயக்குனரிடம் நடிக்க வாய்ப்பு கேட்டார். அவர் மறுக்கவே ஒரு புதிய கதாபாத்திரமாகவே மாறினார். அது எப்படி நான் சொல்றேன்? ஜிந்தாலே ஜிந்தல ஜிந்தாம், ஜிந்தாலே ஜிந்தல ஜிந்தா, கண்ணோட குண்டு நண்பன் அண்ணோடு கொடுத்த பன்றி, அவரோட ஒல்லி மாமன் போட்டிருந்த ஓவல் போட்டு இன்னொரு நண்பன் தந்த தூக்களை அவனும் போட்டு தொத்தியை எடுத்தான். தவறி போட்டான். தூக்கள் இரண்டையும் மாற்றி போட்டான். கால்களை விரித்து கொம்பையை சுழற்றி வாத்து நடை நடந்து இயக்குனர் முன்னால் சாப்ளின் ராஜாவாக நின்றார். எல்லோரையும் விழுந்து விழுந்து சிரிக்க வைத்து நகைச்சுவை சக்கரவர்த்தியாகவே மாறினார். 1 2 3 என்று எண்ண முடியல. சாம்பின் செய்த கூட்டில் திருப்பிகளை அல்ல முடியல. மௌனத்தை பேச வைத்த படங்களை எடுத்தார். உலகத்தையே நடுங்க வைத்த இத்தரை எதிர்த்தார். உலகையே சிரிக்க வைத்த கூத்துக்காரன் சாப்ளின் தனது 78வது வயதில் இயற்கை எய்தி உலகத்தையே அள வைத்தார். உலகத்தின் கூத்துக்காரன் உணர் உள்ள பாட்டுக்காரன். உலகத்தின் கூத்துக்காரன் உணர் உள்ள பாட்டுக்காரன். தன்னைத்தானே வருத்தி கொண்டான். உலகையே சிரிக்க வைத்தான். நேற்றைய கிழவனையும் இன்றைய சிறுமியையும் தன் பக்கம் இழுத்து கொண்ட நகைச்சுவை காந்தமாவே. தண்டனையில் கிடந்து தலையிலாய் தொங்கிய எனக்கு முடிசூடா நகைச்சுவை மன்னன், எங்கள் கூத்துகளுக்கெல்லாம் மன்னன். அவர் நினைவுகளை வர வைத்து குதூகலம் ஊட்டிய சிறுமியே உனக்கு நன்றி. நன்றி அம்மா, உனக்கு நன்றி அம்மா. அடே தம்பிகளா, அண்டா சிட்டி குண்டா சிட்டி, எடுங்கடா மீசையை கொடுங்கடா அவளிடம். எங்கள் நடிக மன்னனின்